அஜுதேஷ் என்ன செய்கிறீங்க? ஆ இருக்கியா? எங்கே இருக்க? ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் விளாடுவாங்களா? ஆ ஃப்ரிட்ஜுக்குள்ளே விளாடுவாங்க? இல்லை இல்லை இல்லை, பாப்பாவை ஏன்டா இப்படி தூக்குற? ஃப்ரிட்ஜை எதுக்கு கழுவி வச்சுருக்கோம்? திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கத்தான் கழுவி வச்சுருக்கோம். நீங்கள் 2 பேரும் படுக்கிறதுக்கு இல்லை. போங்க, எந்திரிச்சு வெளியே போங்க. போங்க 2 பேரும் வெளியே. 2 பேரும் போங்க வெளியே. சரி, எந்திரிங்க 2 பேரும் வெளியே போங்க ஃப்ரிட்ஜை விட்டு. இல்லையா? அப்போ யாரை தூங்குறீங்களாக்கும்? ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூங்கவா செய்கிறீங்க? பாப்பா தூக்கி விட்றா. எப்படி படுத்துருக்கு வர்றா? போதும், ஃப்ரிட்ஜ் அடைங்க. நீங்கள் அழுக்காக்குனது போதும் ஃப்ரிட்ஜை. விடுடா, பாப்பா வல்லங்குது இல்லை. இது போல் சிட்டி வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.